everyone, இந்த chocolate mug cake தேவையான ingredients என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு coffee mug, அடுத்து ஈனோ, blue color ஈனோ வாங்கிக்கோங்க, வேற எந்த கலரும் வேண்டாம். அடுத்து cocoa powder, நான் Hershey's யூஸ் பண்றேன், எந்த பிராண்ட்னாலும் ஓகே. அடுத்து chocolate syrup, அடுத்து காய்ச்சாத பால், அடுத்து vegetable oil, நீங்க வேணும்னா பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மைதா, ஹெல்தியர் ஆப்ஷனுக்கு நீங்க கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சர்க்கரை, நீங்க வேணும்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மெஷரிங் ஸ்பூன் அண்ட் மிக்சிங்க்கு ஒரு ஃபோக். ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் கோகோ பவுடர். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து வெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் பால், 1 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் சாக்லேட் சிரப் அண்ட் 2லேருந்து 3 பிஞ்ச் ஈனோ. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு இட்லி மாவு மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும், கொஞ்சம் திக்காக இருக்கணும். இதை நாம் மைக்ரோவேவ் பண்ண போகிறோம். 1 minute 10 secondsக்கு மைக்ரோவேவ் பண்ண போகிறோம். கேக் இந்த மாதிரி ரைஸ் ஆயிருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வார்மாக இருக்கும். அப்படியும் சாப்பிடலாம், பட் கொஞ்சம் ஐஸ்கிரீம் அண்ட் சாக்லேட் சிரப்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்றப்ப இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ டேஸ்டிங் டைம். ஸோ யம்மி, வெரி சாக்லேட்டி. அந்த வார்ம் கேக்கோட கோல்ட் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், யூ வில் லவ் இட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் இந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். Until next time, bye.